மாற்றுவீங்க வினோதினி, பேசாம வினோதினி கேரக்டர் கொண்டுடுங்க, நீங்க 2 பேரும் எப்போ வந்தீங்களோ அப்பத்துலேருந்து ராஜாராணி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து. ஆனால் சீரியலில் போவோம், காலையில் போவோம், காலையில் 9 மணிக்கு போனால் அது 9 மணிக்கு முடியுமா, 10 மணிக்கு முடியுமா? எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் நம்ப மாட்டேங்க, எனக்கு முடிஞ்சது 2 மணிக்கு. மீடியா இஸ் நாட் மை கப் ஆஃப் டீ, உண்மையாக சொல்லணும்னா. எப்படி இருக்கு இந்த செலிபிரிட்டியாக இருக்கிறது? ஜாலியாக இருக்கா? தர்ம சங்கடமாக இருக்கும், பேசணும்னு தோணும், ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? எனக்கு தெரியல அதை எப்படி ரியாக்ட் பண்ண, பிகாஸ் புதுசு. நான் அப்படியே இந்த ஸ்டார்டம்லேயே இருந்திருந்தேன்னா இது என் ஆள், நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆனீங்கன்னா நான் என்ன பண்ணேன், அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்ஸ் சிரிச்சிட்டேன்னா அந்த சேம் நெக்ஸ்ட் டேக்ல வராது. அர்ஜுன் ரெட்டி படம் பார்த்தீங்களா? கடைசியாக நான் பார்த்தது பேட்டை. ஆன் ஸ்க்ரீன் அது இவ்வளோ யங்காக எனர்ஜெட்டிக்காக பார்க்குறது ரொம்ப ஃபேம் ஆகணும், சத்தியமாக எனக்கு ஃபேம் ஆகணுன்ற என்னெல்லாம் கிடையாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் மீடியா ஸ்விட்ச் ஆஃப். வாட்ஸ் யூர் நேம்? சரி தமிழ். ஓகே, ஐ ஆஸ்க் யூ நேம். சொன்னேன் தமிழ் அப்படின்னு. எனக்கு ஃபேமஸ் ஆகணும், 1,00,000 பேர் என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணணும். ஹாய், திஸ் இஸ் தமிழ் ரித்திகா, யூ வாட்சிங் மீ ஆன் talksofcinema.com. மாதிரி டாக்ஸ் ஆஃப் சினிமா மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாராணி சீரியலில் கார்த்திகைக்கு சிஸ்டராக பண்ணிட்டு இருக்க வினோதினி, பட் இங்கே வந்து தமிழ் ரித்திகா. சூப்பராக இருக்குங்க பேர். வெல்கம் டு மை ஷோ. நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்க, சூப்பர். இப்போ வந்து வைஷாலி அவங்கள கேரக்டர் தான் ரீப்ளேஸ் பண்ணி இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? எத்தனை டே போயிட்டு இருக்கு? எப்படி இருக்கு இப்போ ராஜாராணி சீரியல் உங்களுக்கு பர்சனலாக நல்ல ரீச் இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சீரியல் அப்படின்னா இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆங்கராக தான் நான் இருந்திருக்கேன், இப்போது ஐம் அன் ஆங்கர். ஸோ சீரியல் புதுசாக இருந்தாலுமே இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ பேருக்கு என்ன தெரியுது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெரிய ரீச் இருக்குது. எப்படி இருக்கு உங்களுக்கு பிஃபோர் ராஜாராணி அண்ட் ஆஃப்டர் ராஜாராணி? கண்டிப்பாக பிஃபோர் ராஜாராணியாக தான் நான் சொன்னேனே முதல்ல. இப்போ நம்ம நீங்களும் ஒரு ஆங்கர் தான், உங்களுக்கு தெரியும். ஆங்கர்லாம் இல்லைங்க, நீங்கள் வேறங்க சும்மா இல்லை பேசிக்காக ஆங்கர் நான் சொல்லும்போது இப்போ நம்ம ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதில் இருக்கிறத விடவும் இப்போ நம்ம டெய்லி சோப் தானே. இப்போ சீரியல் அப்படிங்கும்போது இப்போது சீரியல் பார்க்குறவங்க என்ன வினோதினியாக தானே பார்க்குறாங்க. ஸோ அவங்க வீட்டில் டெய்லி அந்த டைமில் பார்க்கும்போது அதில் கனெக்டிங் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது, அதிகமாக நிறைய பேருக்கு எனக்கு தெரியுது. ஓகே, அந்த மாதிரி. சூப்பர். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆங்கர், நீங்கள் எம்சி, அதுக்கப்புறம் பல ஷோஸ்லாம் பண்ணியிருக்கீங்களே, எந்த மாதிரி ஷோஸ்லாம் நிறைய பண்ணுவீங்க? ஜென்ரலாக லைவ் ஷோஸ். இப்போ காலர்ஸ் கால் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட பேசுறது, சாங்ஸ், அந்த மாதிரி. இந்த காலர்ஸ் யாரா கால் பண்ணி நான் ஏன்டியா நான் பேசியிருக்காங்களா? ரொம்ப எனக்கு முழுக்க இல்லை, நம்ம பேசுகிற மாதிரி தான் அவங்க ரிப்பீட் கொடுப்பாங்க. ஓகே, நான் ஃபோன் பண்ணி கலாச்சிருக்காங்களா? கலாய்ச்சலாம் கிடையாது, ஏன்னா நமக்கு ரெகுலர் காலர்ஸ் தான் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஞாபகம் இருக்கா ரெகுலர் காலர்ஸ்ல நேம்? அந்த ஊரா பக்கம் கார்த்தின்னு வாங்க, என் பேர் ஞாபகம். நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு. ஐ மீன் நான் கோயம்புத்தூர்ல பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, ஸோ அங்கே ஞாபகம் இல்லை. இப்போ இங்கே வேற இடத்துல ஒர்க் பண்ணுறது வந்துட்டு இட்ஸ் நாட் அ லைவ் ஷோ, ரெக்கார்டட் ஷோ. அதனால காலர்ஸோட கனெக்டிவிட்டி கிடையாது. அதனால சூப்பர். இப்போ வந்து ராஜாராணி வந்து நிறைய பெரிய ரீச் ஆயிடுச்சு சீரியல்ல. ஒன் ஆஃப் த மோஸ்ட் டிஆர்பியில் வந்து ராஜாராணி அடிக்கடி வர சீரியல்னா ராஜாராணி தான் அப்படின்றது. எப்படி இந்த சீரியலுக்குள்ளே வந்தீங்க? எப்படி வந்தேன் அப்படின்னா, எப்படி சொல்றது, ஷூட்டிங் பார்க்க உங்களை உள்ள பிடிச்சி நடிக்க வச்சுட்டாங்க. இல்லை அந்த மாதிரி. ஏன்னா அப்படின்னா நான் சென்னைக்கு வேற வேலை விஷயமா வந்திருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்துட்டு என்கிட்ட முதல்ல கான்டாக்ட் நம்பர் வாங்கியிருந்தாரு. அதாவது இப்போ விஜய் டிவியில் சின்ன தம்பி சீரியல் போயிட்டு இல்லையா, அதனுடைய இபி அவங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு எனக்கு கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி அடுத்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுதுமா, அதுக்கு நான் ஒரு கேரக்டருக்கு நான் கூப்பிடுவேன்னு சொல்லியிருந்தாரு. சரிண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது நான் சென்னைக்கு என்னோட பர்சனல் வேலை விஷயமா வந்திருந்த போது அவர் கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ராஜாராணிக்கு வந்துட்டு வினோதிங்கிற ஒரு கேரக்டர் நீ பார்த்துருக்கியாமா? டு பி ஃப்ராங்க், நான் மும்பையில் இருக்கனால அதிகமாக நான் டிவி பார்க்க மாட்டேன். ராஜாராணி சீரியல் நான் பார்த்தது இல்லை. இல்லை, நான் சீரியல் அமெரிக்கால இருக்கவங்கலாம் பார்த்துட்டு இல்லை. ஏன்னா நான் வீட்டில் நான் டிவி வைக்கல, அதனால பேசிக்கலி ஏதாவது இன்ஸ்டாகிராமில் இப்படி வீடியோஸ் ஏதாவது ஸ்வைப் பண்ணி. நீங்கள் பண்ணுற ஷோஸ்லாம் எப்படி பார்ப்பீங்க? என்னதுங்க? நீங்கள் பண்ணுற ஷோஸ்லாம் மொபைலில் யூடியூப் அப்படி தான் பார்க்குறது, ஃபோனில் தானே பார்க்குறோம். நான் வேணா கூட ஹாட் ஸ்டாரில் பார்க்குறது, இல்லைன்னா சன்நெக்ஸ்டில் அந்த மாதிரி ஏதாவது பார்த்துப்பேன். அப்போ வந்துட்டு அண்ணா சொன்னாங்க இந்த மாதிரி ராஜாராணி சீரியல் தெரியும், ராஜாராணி சீரியல் தெரியும், அந்த வந்து சிஸ்டர் கேரக்டர் வந்து கேட்குறாங்கம்மா. நான் சொன்னேன் சரிண்ணா பண்ணலான்னா பண்ணுறேன்னா யோசிச்சு சொல்கிறேன். அம்மா நாளைக்கு வரணும்னு சொல்கிறாங்க. சொன்னேன் அண்ணா எப்படின்னா அது முடியும் அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் பாரு, நல்லா யோசி, நல்ல கேரக்டர், ஆல்ரெடி ரெஜிஸ்டரான கேரக்டர், மக்கள் நிறைய பேருக்கு தெரியும், ஸோ நல்ல சான்ஸ் நீ பண்ணு அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஆனால் தெரியாது, நான் வந்து மார்னிங் ஃப்ளைட்டில் வந்து ஈவினிங் ரிட்டர்ன் போக வேண்டியது, என் கையில் கூட அவ்வளோ எனக்கான கிளாத்ஸ் கூட நான் துணி எடுத்துகிட்டு கூட வரல. நான் சொல்கிறேன் நீங்கள் வந்து நீ டேரக்டர் பார்த்துட்டு போயிடு அப்படின்னாரு. சரி, அதுவும் எங்கே
மகாபலிபுரம்ல வந்து ஷூட் போயிட்டு இருக்கு. அங்க வர சொன்னாங்க. சரி போய் பார்த்துட்டு தானே வரணும்னு சொல்லி டேரக்டர் சாரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அவங்க போனதுமே ஜஸ்ட் சின்னதாக ஒரு கேமரா டெஸ்ட் எடுத்துட்டு சரிம்மா நாளைக்கு மார்னிங் வந்துருங்க. நான் ஐடியே பார்த்தேன். அண்ணா நான் ஊருக்கு போகணும், திரும்ப நான் ஈவினிங் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்கள் விளையாடுறீங்களா? எங்கன்னா பிகாஸ் நாளைக்கு ஸ்கெடியூலுக்கு போடுறதுக்கான காஸ்டியூம் கூட என்கிட்ட இல்லை, நான் வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். சார் ஏதாவது பண்ணுமா அந்த சார் சொன்னார், அந்த டிபி சொன்னார், எப்படியாவது பண்ணிடுங்கம்மா நாளைக்கு ஷூட்டு, பிகாஸ் அந்த ஸ்கெடியூலில் போயிட்டு இருக்கு சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் யோசித்தேன், சரி வாய்ப்புகள் நம்ம தேடி தேடி போனாலும் கிடைக்காத சமயத்தில் நம்மளை தேடி வரதை நம்ம தட்டி கழிக்கக்கூடாது, சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மேனேஜ் பண்ணி ஸ்டே பண்ணி அந்த ஓவர் நைட் போய் பர்ச்சேஸ் பண்ணி அடுத்த நாள் ஷூட் ஓவர் நைட்டில் வினோதினி ஆகிட்டீங்களா? அப்படியானதான். ஓகே, இப்போது வினோதினி பண்ண கேரக்டர் வைஷாலி பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஒன்று ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க. இப்போ நம்ம புதுசாக ஒரு சீரியல் பண்ணும்போது பெருசாக தெரியாது, ரீப்ளேஸ் பண்ணும்போது நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, ஏன் அந்த பொண்ணு போயிடுச்சு அப்படின்லாம் இது பண்ணாங்க. அப்போ எப்படி மேனேஜ் பண்ணீங்க அதெல்லாம்? இல்லை நான் சொன்ன மாதிரி இப்போ வினோதினி அப்படிங்கிற கேரக்டர் வந்து நிறைய பேர் பிடிச்ச ஒரு கேரக்டர். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அது நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஷெம்பா கூடயே இருந்து அவங்க ஹெல்ப் பண்ணின ஒரு கேரக்டர் அப்படிங்கிறனால மக்களுக்கு அந்த சிஸ்டர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணுறோமோ இல்லையோ அவங்க எடுத்து அந்த பேரை நமக்கு எடுத்துடக்கூடாது, அட்லீஸ்ட் அதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுதான் அப்படி. ஸ்டார்டிங்கில் அது கஷ்டமாக இருந்ததா? இல்லை, நிறைய பேர் ஃபஸ்ட்டு வந்துட்டு இவருக்கு பதில் இவர்னு சொல்லி விஜய் டிவி பேஜில் போட்டாங்க. திங் இஸ் நான் வந்து தேர்ட் வினோதினி. ஃபஸ்ட்டு வைஷாலி, அதுக்கப்புறம் வந்து கீதாஞ்சலின்னு சொல்லி ஒரு பொண்ணு வைஷாலி ரீப்ளேஸ் பண்ணாங்க. நான் அகெயின் ஐ ரீப்ளேஸ்ட் கீதாஞ்சலி. அவங்க வந்து இந்த சன் டிவி சீரியல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, அவங்க இப்போ என்ன விஷயம்னா எத்தனை கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்கன்னா, என்னையா எத்தனை வாட்டி மாற்றுவீங்க வினோதினி, பேசாமல் வினோதினி கேரக்டர் கொண்டுடுங்க அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணிருந்தாங்கன்னா, ஐயோ தெரியாம வந்து போயிட்டோமோ அப்படின்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். நிறைய பேர் வைஷாலி இஸ் தி பெஸ்ட், நோ ஒன் கேன் ரீப்ளேஸ் ஹர் அப்படிலாம் இருந்ததுனால பண்ணி எஸ் ட்ரூ, பிகாஸ் அவங்க அந்த அளவுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க. நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ திடீர் இவ்வளோ வருஷமா நான் பண்ணிட்டு இருக்க ஒரு கேரக்டர் இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ணும்போது என்னோட ஃபேன்ஸ்க்கோ இல்லை என்ன பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதை ஏற்றுக்க முடியாது தான். அப்போ நான் வந்து ஓகே ஃபைன், பரவாயில்ல சார், ஜாப் நம்ம அதை பண்ணுறோம், அவங்களுக்கு தெரியாது என்ன ரீசன், அதனால ஓகே நான் அதை பெருசாக எடுத்துக்கிட்டேன். நம்ம நல்லா பண்ணணுன்றது மட்டும் தான் நினச்சேன். ஓகே சூப்பருங்க. இப்போ எத்தனை எபிசோட் கிட்ட போயிடுச்சு உங்களுக்கு? என்னோடது செப்டம்பர் 15th ஃபர்ஸ்ட். என்னோட 4 to 5 months ஆயிடுச்சு. ஓகே, அந்த கல்யாணம் நின்னுச்சாங்க, எப்போங்க நடக்கும்? நிறைய பேர் கேட்டு வர சொன்னாங்க, இந்த கல்யாணம் வேறு நின்றுச்சுப்பா, எப்போ நடக்குன்னு கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக தெரியாது. மேபி இப்போ நாங்கள் ஏழையாக இருக்கோம், ராஜாராணி ஏழையாக இருக்கோம். நாங்கள் திரும்ப வந்து எங்கள் வீட்டுக்கு இப்போ தாங்க வானத்தை போல படம் பார்க்குற மாதிரி இருக்குங்க ராஜாராணியெல்லாம். ஃபர்ஸ்ட் ராஜ் டிவி பார்த்துன்னு இருப்போம், வானத்தை போல எப்போ போடுறாங்கன்னு. இப்போ ராஜாராணி பார்க்க வேண்டியதாயிடுச்சு. எதுக்குங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது? என்னன்னா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி இப்படி ஆயிடுச்சு. எல்லாரும் கேட்பாங்க. ஆக்சுவலி நானும் குரேஷியும் வந்து சேம் டைம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் போனோம். அதுக்கு அந்த சீரியல் சந்திரன் என்னோட அண்ணா கேரக்டருக்கு குரேஷ் ரீப்ளேஸ் பண்ணாரு அண்ட் வினோதினி கேரக்டருக்கு நான் ரீப்ளேஸ் பண்ணேன். ரெண்டு பேரும் அட் தி சேம் டைம் வி ஜாயின்ட். வந்ததுனால ஏழை ஆயிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்களோ அப்பத்துல இருந்து ராஜாராணி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஐயோ நம்ம நேரமும் என்ன, பிகாஸ் ட்ராக் அந்த மாதிரி. ஓகே, அதாவது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போய் அப்பா எல்லாத்தையும் இழந்து ரோட்டுக்கு வந்த மாதிரி தான் சீன். அப்போ அப்படியாவும் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நல்லா போயிட்டு இருந்தது ராஜாராணி, நீங்க வந்ததுலேருந்து இப்படி ஆயிடுச்சு. சரி கடவுளே, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான். பட் இப்போ நாங்கள் திரும்ப எங்கள் வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் மேபி ட்ராக் வரலாம். இப்போ வந்து உங்கள் ட்ராக் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லலாம். உங்களோட அக்ஷயோட தான் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல கம்பேர் பண்ணும்போது இப்போ அதிகமாகிடுச்சுல்ல, அது எப்படி இருக்கு? ஏன்னா சில பேர் நிறைய செலிபிரிட்டி இப்போ நிறைய பேர் நாங்கள் கமெண்ட்ஸ்லாம் வாசிப்போம். இப்போ நம்ம ராஜாராணி பேஜில் வந்து எவ்ரிடே தே போஸ்ட், இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது, இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூஸ்லாம் கொடுங்கன்னு சொல்லி அப்போ அதில் போஸ்ட் பண்ணாங்க. நல்லா போயிட்டு இருந்தது ஷெம்பாவோட கார்த்திகோட சீன். நடுவில் இந்த சீன் தேவையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நான் நினைப்பேன் நாங்களா கேட்டோம், டேரக்டர் சார் தான் போடுறாங்க. நீங்கள் பிரவீன் பண்ண தான் கேட்கணும்ல, அது நம்ம டேரக்டர் சார் தான் கேட்கணும். அப்போது பிகாஸ் நாங்களே பார்த்துருக்கோம் அவங்களோட ரொமான்ஸ் சீன் போயிட்டு இருக்கோம். திடீர்னு அதில் நாங்கள் 2 பேரும் சண்டை போடுற மாதிரி வரும். நாங்கள் வந்துட்டு பாசமாக பேசினாலும் பரவாயில்ல, நாங்கள் சண்டை போடுற மாதிரி. அப்போ கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு வந்து கடுப்பாகும். அப்போ நாங்கள் நினச்சிப்போம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, டேரக்டர் சார் கைதா அப்படின்னு சொல்லி. எஸ் ஆப்வியஸ்லி, ஏன்னா ராஜாராணி அப்படின்னாவே ஹீரோ ஹீரோனை மட்டுமே எதிர்பார்த்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு திடீர்னு எங்களை கொஞ்சம் பேரலாக வரும்போது அடுத்த ராஜாராணி நீங்கள் தானே அப்படிலாம் நான் சொல்லலை. இல்லைங்க, நிறைய பேர் யோசிப்பாங்களே இந்த ட்ராக் கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்னா. ஓகே, அப்படிலாம் நான் சொல்லலை. பட் ஏற்றுக்கிறதுக்கு யாருக்குமானாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான். ஓகே, அதுக்கப்புறம் அந்த பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பார்த்தோம் ராஜாராணி, அது எப்படி இருந்தது? புது எக்ஸ்பீரியன்ஸ்? புது எக்ஸ்பீரியன்ஸ், நிஜமாவே புது எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ். பிகாஸ் லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நான்
கோயம்புத்தூர் தமிழ்நாட்டிலே இல்லை, நான் மும்பையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம தமிழ் பொண்ணு தானே பண்ணி தமிழ் பொண்ணு தான். நான் என்ன சொல்ல வரேன்னா 2 வருஷமா நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ண முடியல. அதெல்லாம் நம்ம அந்த பாரம்பரியமா பொங்கல் வைக்கிறது, அந்த உரி அடிக்கிறது. ஜல்லிக்கட்டு இஷ்யூ அப்போ இருந்தீங்களா இங்கே? இல்லை இல்லை அப்போ இல்லை. அதான் சொன்னேன் 2.5 இயர்ஸாக நாங்கள் இல்லை. அப்போது இந்த வருஷம் தான் வந்து நான் ப்ராப்பராக அந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது, பொங்கல் சாப்பிட்றது, அந்த வைக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன். எனக்கே வந்து பர்சனலி ஐ ஃபெல்ட் ஹாப்பி. உண்மையிலே பொங்கல் வச்சிங்களா இல்லை யாருன்னா பொங்கல் விட்டு பொங்கல் அப்புறம் ஷூட் எடுத்தீங்களா? உண்மையாக சொல்லுங்கள். இல்லை நிஜமாவே பண்ணோம். பொங்கல் தான் வச்சோம். நல்லா இருக்கும். கற்றுக்கிறீங்களா பொங்கல் செய்யறதுக்கு? பொங்கல் செய்யறதுக்கு கற்றுக்கிறீங்க? நான் சமைப்பேன் எல்லாமே. அப்படியா? சூப்பருங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அந்த ஃபெஸ்டிவல் நம்ம கொண்டாடுறது வந்து இட்ஸ் லைக் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணும்போது எனக்கு ஐ ஃபெல்ட் ஹாப்பி. சூப்பருங்க. அதுக்காக இது எப்படி இருந்தது? கிராமத்துலலாம் போய் எடுத்தீங்க ஷூட்டு? கிராமத்தில் எடுத்தீங்களா இல்லை இங்கே செட்டு போட்டு எடுத்துட்டீங்களா? எபிசோட் 2 எடுத்தோம். ஆக்சுவலி வந்து கொண்டாட்டமாக ஒன்று பண்ணோம், அதாவது ஷோ ஒன்று பண்ணோம், எபிசோட ஒன்று பண்ணோம். நீங்கள் எதை கேட்குறீங்க? இல்லைங்க, அந்த 2 ஃபேமிலியும் சின்ன தம்பியும் நீங்களும் சேர்ந்து பண்ணீங்க. அது வந்து கிராமத்துக்கு தான் போயிடுதான். ஓகே. வயலெல்லாம் போய் அங்கே ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது மக்கள்லாம் பார்த்து? ஐ திங்க் அவங்க யூஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஏன்னா அவங்க வேற சீரியல்லாம் ரெகுலர் ஆர்டிஸ்ட் அடி பார்த்து அதனால உங்களுக்கு ஆர்டிஸ்ட் சூரிய சீரியலாப்பா அப்படின்னு கண்டுக்காம போயிட்டாங்களா? இல்லை இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ஓகே. பழகிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. எந்த ஊருங்க அது? இங்கே தான் சென்னையில் அவுட்டர். எங்கே? சென்னை அவுட்டர் தான் இங்கே ஒரு. ஓகே. அதுக்கப்புறம் அந்த விஜய் நட்சத்திர கொண்டாட்டம்லாம் போறீங்க, நீங்களும் அக்ஷய் கமல்லாம் டான்ஸ் ஆடி நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் எப்படி இருந்தது? மக்கள் நேரடியாக பார்க்குற சந்திப்புலாம் நல்லா இருந்தது. ராஜாராணின்னு சொல்லும் போதே அந்த பேருக்கே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஓகே. ஃபர்ஸ்ட் ஆன் ஸ்டேஜ், அதுவும் ஒரு சேனலை ரெப்ரசென்ட் பண்ணி, ஒரு சீரியல் ரெப்ரசென்ட் பண்ணி போகிறது. நம்ம வந்து ஆன் ஸ்டேஜ் ஆங்கராக எம்சியாக நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். அது வேற ஒரு ஃபீல் இருந்தது. இது நம்மளை வந்து ஒரு ஆர்டிஸ்டாக பார்க்கும்போது அது வேற மாதிரி இருந்தது. ஹாப்பியாக இருந்துச்சு. சூப்பருங்க. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் லான்ச்சே உங்கள் சீரியல் வந்து ராஜாராணி விஜய் டிவி பெரிய டெலிவிஷனில் லான்ச் ஆகுறீங்க. அது ஒரு பர்சனலாக ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் டேரக்டர் பிரவீன் பெனட்டை பற்றி சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு என்ன பேசினார் உங்ககிட்ட? இல்லை சார் வந்து பர்சனலாக அப்படி எதுவும் பேசல. இது பண்ணணுமா இது பண்ணணுமான்னு சொல்லிடுவார். அண்ட் அவர் என்ன பிகாஸ் நம்ம ஏதாவது டவுட் கேட்டால் சொல்லுவாரே தவிர்த்து எஸ் ஹி யூஸ் டு சே இது ஓகேம்மா இதை கரெக்டாக பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. அது தவிர்த்து அப்படி எதுவும் பேசுனது. நீங்கள் ரொம்ப பாராட்டி இருக்காரா? பரவாயில்லையாம்மா, அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும்ல முதல்ல. இல்லை அந்த அளவுக்கு எதுவும் இல்லை இது வரைக்கும். இல்லை இல்லை. ஓகே. பட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சீரியல் பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்குது சீரியல் பண்ணுறது? பிடிச்சிருக்கா இல்லை எதுக்கு வந்து மாட்டிக்கணும்னு இருக்கா? இப்போ நான் என்ன சொல்ல, சீரியல் புதுசு. இப்போ நம்ம ஆங்கர்னா போனோமா, ஒரு லைவ் பண்ணோமா, ரெக்கார்டிங் பண்ணோமா, 1 hour, half an hour, மேக்ஸ் 2 hours பண்ணுவோம். ஏன்னா நம்ம பண்ணுறது பொறுத்தோம். ஆங்கர் கையில் இருக்க அந்த ஷோ ரொம்ப நேரம் லேக் பண்ணுறதும் சீக்கிரம் முடிக்கிறதும். அப்போது நம்ம ஒரு மேக்ஸ் ஒரு 2 hours 3 hours அந்த ஷோவே முடிஞ்சிடும் நமக்கு. ஆனால் சீரியல் போவோம், காலையில் 9 மணிக்கு போனால் அது 9 மணிக்கு முடியுமா, 10 மணிக்கு முடியுமா? எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் நம்ப மாட்டேங்க, எனக்கு முடிஞ்சது 2 மணிக்கு. செப்டம்பர் 1 நான் ஃபர்ஸ்ட் டே ஷூட் போனோம். அது வந்து எப்படின்னா நம்ம நாம் இருவர் நமக்கு இருவரும் ராஜராணி சேர்ந்து, அதாவது எனக்கு மாப்பிள்ளை பார்க்குற சீக்வன்ஸ்க்கு நாங்கள் மதுரைக்கு போகிற மாதிரி எடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டே ஷூட். என் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டே அவுட்டோரு. அந்த டேவே வந்து 2 மணி வரைக்கும் போச்சு. வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே இட் வாஸ் ஹார்ட். ஸோ எனக்கு அது அடுத்தடுத்து வரும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஓகே. அதனால அதுதான். ஓகே. இப்போ நீங்கள் எம்சியாக இருக்கும்போது அவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்களா? இல்லை இப்போ டிவியில் டெய்லியும் மக்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ரெகனைஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எங்கே போனாலும் இப்போ ஃப்ளைட்டில் போகும் கூட வினோதினி போகிறா அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்திருக்கும். இப்போ ரோட்டில் போகும்போதோ இல்லை நீங்கள் ஷாப்பிங் மால் போகும் இல்லை உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டு 2 செகண்ட் கழிச்சுட்டு தான் வந்து நீங்கள் ராஜாராணி வினோதினி தானே? ஆமாங்க, ரெகனைஸ் பண்ணிடலாம். சூப்பர். பட் மீடியா மேலே எப்போ உங்களுக்கு இன்டென்ஷன் வந்து நம்ம மீடியாவில் போகணும் அப்படின்னு? ஏன்னா எம்சி ஆகும்போது மீடியா இஸ் நாட் மை கப் ஆஃப் டீ. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து எம்ஃபில் பிஹெச்டி பண்ணணுன்றது. எம்எஸ்சி எங்கே முடிச்சிருக்கீங்க? என்ன படிச்சீங்க? எம்எஸ்சி சாஃப்ட்வேர் சிஸ்டம்ஸ் முடிச்சிருக்கேன். சாஃப்ட்வேர் சிஸ்டம். ஓகேங்க. பெரிய படிப்பு தான். அப்போ எம்ஃபில் பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு ஆசை எனக்கு. டாக்டரேட் படிக்கணும். இப்போ நான் அப்ளை பண்ணவும் போகிறேன். ஸோ எனக்கு பர்சனலி ஐ வாண்டட் டு பி டீச்சர், லெக்சரராக போகணுன்னு எனக்கு ஆசை. ஆனால் சீரியல் இருந்தால் டீச்சர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், லாயர் ஆகலாம், போலீஸ் ஆகலாம். ப்ரொஃபஷன் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா நீ? அப்போது நான் என்னோட ஸ்கூல் +2 முடிக்கும் போதுலேருந்தே நான் மீடியாவுக்கு வந்துட்டேன். நான் +2 படித்து முடிக்கும் போதே வந்து எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுங்கிறதுனால சும்மா ஒரு பார்ட் டைமாக ஆங்கரிங் பண்ணிவிட்டு, எம்சி பண்ணிவிட்டு, கோயம்புத்தூரில் இன்னும் அரௌண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது வந்து இப்போ என் லைஃப் டைம் ஆயிடுச்சு. அது ஆங்கரிங்காக வந்து இப்போ நான் ஆங்கரிங்க்கு ட்ரை பண்ணி எப்படியோ நான் ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. எப்படி இருக்கு இந்த செலிபிரிட்டியாக இருக்கிறது? ஜாலியாக இருக்கா? ஜாலின்னு சொல்ல முடியாது. வெளியே போனால்
அவர் ஐயோ அப்படின்னு இருக்கும். நான் ஆமாங்க ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும், பேசணும்னு தோணும். ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா. சரிங்க சரிங்க தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு தெரியல அதை எப்படி ரியாக்ட் பண்ண, பிகாஸ் புதுசு. நான் அப்படியே இந்த ஸ்டார்டம்லேயே இருந்திருந்தேன்னா நம்ம எப்படி நம்ம அவங்கள பார்க்கணும், எப்படி பேசணும், செல்ஃபி கேட்டால் என்ன சொல்லணும், அவங்ககிட்ட எப்படி பேசணும் நமக்கு தெரியும். அப்போ நான் வந்து பேசினாலும் ஓவராக பேசுனாங்கன்னு நினச்சிடக்கூடாது, ரொம்ப பேசாமல் என்ன ஓவராக பந்தா பண்ணுறாங்கன்னு நினச்சிடக்கூடாது. அப்போ நம்ம வந்து ரெண்டுக்கும் நடுவில் என்ன பண்ணுறதுன்ற மைண்ட் செட் தெரியாமல் தான் இப்போது ஸ்டேஜில் நான் இருக்கேன். பிகாஸ் ஐ அம் ஆல் நியூ டு திஸ் சீரியல் அப்படின்றதுனால. ஓகே, செல்ஃபி எடுக்கும்போதெல்லாம் எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் செல்ஃபி ஞாபகம் இருக்கா? அந்த ஃபேன் மூமெண்ட்டு அந்த மாதிரி எடுத்துருக்காங்க. நான் பேசாமல் நின்று எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க சரி சார் எடுத்துக்கோங்க. நின்றுவீங்களா வந்து? இல்லை கேட்டாங்கன்னா சரி எடுத்துக்கோங்க, வேற என்ன சொல்கிறது, எடுத்துக்கோங்க அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஓகே சூப்பருங்க. இப்போ வந்து அக்ஷய் கமல் அவர் வந்து ஒரு மியூசர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அவரோட இப்போ பேர் பண்ணிட்டுருக்கீங்க. கேர்ள்ஸ்க்கு அதே ஒரு வைத்தறிச்சலாக இருக்கும்ல நிறைய பேர். அவர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஃபேன்ஸ்லாம் அதிகம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ்லாம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது? எப்படி இருக்குன்னா, எஸ் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு மியூசிக்கலில் தான் அதிகமான ஃபேம் அவருக்கு கிடச்சிது. அண்ட் அவர் அப்படி தான் வந்தாருன்னு கூட நினைக்கிறேன். அண்ட் ஒர்க்கிங் வித் ஹிம் இஸ் வருவோம், என்ன இது பண்ணணும் இது பண்ணணும், அதுவும் டேரக்டர் தான் சொல்லுவார், நாங்கள் இது இப்படி பண்ணிக்கலாங்க இது எப்படி பண்ணிக்கலாங்கன்னு. ஓகேங்க அவ்வளோதான், நாங்கள் ஹாய் பாய் அதுக்கு மேலே நாங்கள் பேசினதும் இல்லை. நம்ம அதிகமாக ஃப்ரெண்ட்லியாக பேசுனா அவரை பற்றி, ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஆப்வியஸ்லி ஸோ அதிகமாக எனக்கு அவரை பற்றி தெரியவும் தெரியாது. பட் ஆப்வியஸ்லி கமெண்ட்ஸ் வரும். நான் ஏதாவது டிக்டாக்ல நாங்கள் இப்போ ரீசெண்டாக டான்ஸ் பண்ண வீடியோலாம் போடும்போது அக்கா யூஆர் ஸோ லக்கி டு டான்ஸ் வித் அக்ஷய் நான் அப்படிலாம் விடுவாங்க. அப்படியாமா ஓகேவா பரவாயில்லமா நான் சொன்னேன் ஓகே ஃபைன். நிறைய பேருக்கு இது என் ஆள் நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆனீங்கன்னா சொன்னேன் நான் என்ன பண்ணேன் எனக்கு யோசிப்பேன் தெரியுமா இல்லை சொன்னேன் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். சரி ஓகே ஃபைன், அவங்க அவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறாங்க ஃபைன் அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் டிக்டாக்ல நிறைய பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோமே நாங்கள். இப்போ ஷூட்டிங் அதிகமாக நடந்துட்டு இருக்க நேரத்தில் டிக்டாக் பண்ணுறதா என்ன பண்ணுறதுன்னா, பிகாஸ் நம்ம ஷார்ட் முடிஞ்சிட்டு நம்மளோட க்ளோஸ்அப்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம், வேற ஆர்டிஸ்ட் க்ளோஸ்அப் போயிட்டு இருக்கோம். போர் அடிக்கிற நேரத்தில் நம்ம ஆல்ரெடி மேக்கப்லேயும் இருப்போம், சும்மா எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே சும்மா 2 வீடியோ எடுத்து வைப்போம். 2 வீடியோ தாங்க ஃபுல்லாகவே டிக்டாக் தானே இருக்கு. உங்கள் ப்ரொஃபைலை போய் செக் பண்ணால் சரி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தா ஃபுல்லாக டிக்டாக் பண்ணி வச்சிருக்கீங்க. போர் அடிக்கும் போது இப்போ என்ன பண்ணுறது, அது நம்ம கோ ஆர்டிஸ்ட்டும் அதுதான் பண்ணுறாங்க. வேற ஷபியும் அதிகமாக டிக்டாக் பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் 2 பேரும் சும்மா போர் பண்ணிட்டு நாங்கள் டிக்டாக் பண்ணுவோம், குரேஷி கூட டிக்டாக் பண்ணுவோம். என்ன பண்ணுறது, சும்மா போர் அடிக்கும், சும்மா பண்ணுறது. அதனால பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை வந்து சீரியல் பார்க்கும்போது ஷப்னம் அவர்களை வந்து வில்லித்தனமாக ஒரு இன்னசென்ட்டான வில்லியாக பார்த்துருக்கோம் ஓகேங்களா. பட் நாங்கள் நேரில் இன்டர்வியூ பண்ணும்போது இது என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஐயோ தம்பி ஏன்னாங்களா என்ன இவங்களா அது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்தது எங்களுக்கு. ஷீ இஸ் நாட் தட், ரொம்ப இன்னசென்ட் குழந்தைன்னு சொல்லலாம். ஷபியா வந்து ரொம்ப துருன்னு பேசிக்கிட்டே இருப்பா. அவள் ஆக்ட் பண்ணுறது பார்த்து நம்மளே இப்படி அட்மையர் பண்ணி நம்ம பார்ப்போம், சே எவ்வளோ நல்லா பண்ணுறாள் அப்படின்னு ஃபீல் ஆகும் நமக்கு. அதுவும் இப்போ ரீசெண்டாக இப்போ பாலிடிக்ஸ் போயிட்டு பாலிடிக்ஸ் வேறு இறங்கிட்டாங்க. அதாவது கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நிற்கிறதா போகுது. ஷபி எம்பி எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க. ஸோ ஷபி வந்து பேசுறது ஷபியோட தமிழ் வந்து கொஞ்சம் குழந்தைத்தனமாக இருக்கும். அந்த ராலாம் சரியாக வராது. அப்போ அவள் பண்ணும்போது வந்து எங்களுக்கே நாங்களே சிரிச்சிடுவோம். டேரக்டர் சார் கேமராமேன் சார் இருக்கும், ஒரு பாடி மீட் ஷேக் ஆகிட்டு இருக்கும், சிரிச்சிட்டு இருப்பாங்க. எல்லாருமே அவ்வளோ ஃபன்னாக இருக்கும். இப்போ பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பேசலாம் சொல்லியிருப்பாங்க. அது இந்த கேரக்டராகவே மாறி பண்ணிட. பேசிக்கலி அந்த கேரக்டரும் ஷபியோட கேரக்டரும் ஒருவர் கொஞ்சம் ஒரே மாதிரி துருங்கிறனால செம்மையாக பின்னி எடுத்துருப்பாங்க. நாங்கள் இந்த இப்போ நெக்ஸ்ட் எபிசோட்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஏன்னா நாங்களே அந்த ஷூட் பண்ணும்போது சிரிச்சிடுவோம். 1 hour போகும். நாங்கள் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நாங்களே சிரிச்சிடுவோம். அப்போ நாங்கள் வீட்டில் கண்ட்ரோல் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. இன்னொரு பிரச்சனைனா அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வந்து சிரிச்சிட்டோம்னா அந்த சேம் நெக்ஸ்ட் டேக்கில் வராது. ஸோ நாங்கள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்போ நிற்போம். என்ன சொல்கிறது, அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ ஒரு மென் இண்டஸ்ட்ரியில் வரதுக்கும் ஒரு ஃபீமேல் உமன் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வரதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது ஓகேங்களா. ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அவங்க தேர்ட் பார்ட்டி ஏதோ வந்து என்னங்க காஸ்டிங் காட்சா ஏதோ கோச்சுன்னு வாங்கலைங்க, காஸ்டிங் கால் என்னன்னா அது இது சொன்னாங்க ஏதோ இங்கிலீஷ் வேர்டுங்க. நம்மளுக்கு என்ன கிரிக்கெட் கோச் தெரியும், அது ஏதோ காஸ்டிங் கோச் நாங்கள் தெரியல ஓகேங்களா. அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இண்டஸ்ட்ரியில் வரும்போது? அதான் நான் சொன்னேன், இது வரைக்கும் எனக்கு எப்படி அதுவும் அந்த மாதிரி எதுவும் நான் ஆக்சிடென்டலாக வந்ததுனால ஆக்சிடென்டலாக வந்ததுனால இப்போ வரைக்கும் பெருசாக அந்த மாதிரி எனக்கு கூப்பிட்டாங்க, இன்ட்ரெஸ்டடாக கேட்டாங்க, நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் நான் பர்சனலாகவும் அஃபிஷியலாகவும் நான் ஃபேஸ் பண்ணலை. ஓகே, ஃபேஸ் பண்ணல. ஓகேங்க. எம்சிஏ எத்தனை வருஷம் இருக்கீங்க இப்போ? 8 வருஷமா இருக்கேன். இன்னும் 8 வருஷமா ஆகுமா?
நிறைய ட்ரைனிங் எடுக்கணுமா அப்போ உங்ககிட்ட எதனே விஜய் எப்படிங்க பண்ணுறது சொல்லி கொடுங்க கற்றுப்பேன் நான். இது அப்படி இல்லை, நம்ம வந்து நம்மளோட ஆடியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா தே வில் ஆல்சோ என்ஜாய். ஏன்னா ஒரு சில ஆடியன்ஸ்லாம் நம்ம போனால் ஸ்டப்பர்னாக இருப்பாங்க, நம்ம பாட்டு இங்கே பேசிட்டு இருப்போம், அவங்க வந்து யார் கூடயோ பேசுகிற மாதிரி சம்மந்தமே உட்காந்துருப்பாங்க. அவங்கள போய் கீழே பக்கத்தில் எழுப்பி பேசணும். அண்ணா உங்ககிட்ட தான் பேசுகிறேன், அண்ணா உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்னு அவங்ககிட்ட நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணாலும் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, நமக்கு அசிங்கமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். சரி வேணாம் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டம் தான். இனிஷியலி நமக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கும், கொஞ்சம் கார்ப்பரேட் க்ரௌட்னா பேசவே மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க, பணக்காரங்க சிரிக்க மாட்டாங்க, அப்போ நம்ம வந்து நம்மளோட அப்படி பேசிட்டு வரணும். அப்போ ஒரு ஆடியன்ஸ் பேஸ் பண்ணி இப்போ நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் போகிறோம்னா பயங்கரமாக இருக்கும், அவங்க நம்மளோட ஜாலியாக இந்த பலூன் கேம் வைப்பீங்க, பலூன் வைக்கிறீங்க. எப்படிங்க அந்த கேம்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? எம்சிலாம் நான் நிறைய இப்போ இதெல்லாம் போயிருக்கேன், அந்த கேர்ள் எம்சிலாம் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் கேம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிப்பீட்டடாகவும் பண்ணுறது உண்டு. அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறது பர்சனலி இந்த குழந்தைங்களோட பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்லாம் போனோம்னா அந்த குழந்தைங்க தருவாங்களா? அப்படி இல்லைங்க, அந்த குழந்தைங்களோட கேம்ஸ் கண்டக்ட் பண்ணும்போது நம்மளும் அந்த ஃபேமிலியில் ஒருத்தர் ஆடிடும், சிரிப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி மறக்க முடியாத இன்சிடென்ட் எதனா நடந்திருக்கா எம்சிஆர்? நிறைய அதான் மோஸ்ட்லி எனக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அந்த குழந்தையோட அப்பா வந்து சொல்லுவார், அடுத்த வருஷம் பர்த்டேக்கும் எனக்கு இந்த அக்கா தான் எம்சி பண்ணணும், நீங்கள் இப்போவே சொல்லிடுங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து என்ன சொல்லுவார். என் பாப்பா இப்போ போய் கேட்குறா, மேடம் நீங்கள் வந்துருங்க, நான் சார் கண்டிப்பாக வரேன்டா கண்டிப்பாக. அப்போ அதெல்லாம் நமக்கு ரொம்ப டச்சாக இருக்கும். வயசானவங்க வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுறமா, நீ சீக்கிரம் டிவிலலாம் பண்ணணும்னு சொல்லும்போது வில் ஃபீல் பிளஸ்ட். ஸோ அதனால எனக்கு வந்து அதை இம்ப்ரெஸ் பண்ணுறீங்க, சொல்லி கொடுங்க. இல்லை நான் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு பண்ணுறது இல்லை, நான் செய்கிற வேலையை நேசிச்சு அதை சரியாக பண்ணணும்னு பண்ணும்போது ஆப்வியஸ்லி அது வந்துடும். அதை நேசிக்கணுமா? ஆனால் நானும் லவ் பண்ணுறேன் இனிமேட்டு விஜய். நானும் இல்லைங்க, நானும் ஒரு மன உளைச்சல் காலாயிட்டேன். நான் இல்லைன்னா ரொம்ப மன உளைச்சல் காலாயிட்டேன், அதனால தான். அப்படியா? ஆமாங்க. சேஞ்ச் த ஆங்கர் ஒஸ்ட்டு அப்படிலாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் சொல்லிட்டாங்க? ஆமாங்க, ஒஸ்ட் ஆங்கர் ஃப்ளர்ட்டிங் அப்படி சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்க. வெரி ஃபீலிங். வீட்டில் உட்காந்து 4 நாளாக அழுதுட்டு சூசைட் பண்ணலாம் போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் அண்ணா அந்த இடத்துக்கு வந்து ஆனால் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் ரிஜிஸ்டர் பண்ணிடணும்ல, ஏன்னா அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படியா? ஆமாம், அதனால நம்ம வேலையை சரியா பண்ணணும், அவ்வளோதான். அது எல்லாரும் நம்மளை ஏற்றுக்கணுன்றது கிடையாது இல்லை, நமக்கு அது ஒரு ஜாப், நம்ம அது சரியா பண்ணுறோமா அதுதான் நம்ம மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு போயிடணும். அது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு கிடையாது, அது அப்படிதான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஓகே, கண்டிப்பாக சூப்பருங்க, நல்ல மோட்டிவேஷனாக இருக்குங்க. பாருங்க, நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் நிறைய விஜய்லாம் சொல்லுவாங்க மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கேட்பாங்க. மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கிடையாது, நீங்கள் கேட்டீங்க இல்லைங்க, அவங்க கேட்பான்னு சொல்லுவாங்க, எனக்கு அது புரியல. பட் இந்த 4 நாளாக தான் தெரியுது அவங்க எதுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்குறாங்க அதனால புரியுது. ஓகேங்களா? பட் உங்களுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் பிடிக்கும் ஹீரோ? ஃபேவரட் ஹீரோ அப்படின்னா? ஃபேவரட் ஹீரோ எனக்கு டக்குன்னு கேட்டால் அப்படி சொல்ல தெரியல. பட் எனக்கு சொல்லுங்க, நேற்று ஃபோன் பண்ணி கேட்டிருப்போம், உங்களை யோசிச்சு நம்பர் கொடுக்கலங்க, என்ன பண்ணுறது, நம்பர் கேட்டால் கொடுக்க மாட்டேன். ஃபேவரட் ஹீரோ அப்படி கிடையாது, பட் ஒரு மூவி பார்த்தேன்னா அந்த மூவியில் அந்த ஹீரோவை நான் ரசிச்சு பார்ப்பேன், அந்த மாதிரி தான். தவிர்த்து எனக்கு இந்த பர்டிகுலர் ஹீரோக்காகவே இந்த படத்தை பார்க்கணும், இப்படின்னா எனக்கு ரொம்ப கிரேஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை. எல்லா ஹீரோவுக்கும் அந்த படம் நேசிச்சு அப்படி பார்ப்பேன், அந்த மாதிரி தான். அந்த மாதிரி. என்னங்க இப்படி ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக ஒரு பதில் சொல்கிறீங்களா? இது நிஜமா கொஸ்டின் ஹைப்போதெட்டிக்கலாக இருந்தால் பரவாயில்ல, கேவலமான கொஸ்டின். இது வரைக்கும் ராஜ் டிவியில், சன் டிவியில், விஜய் டிவியில் கேட்ட கொஸ்டின் தான் நான் கேட்டேன். சொல்ல முடியும் இந்த க்ரஷ்லாம் இருக்குமா? இப்போ நிறைய பிள்ளைங்களை கேட்டால் இந்த விஜய் தேவர்கொண்டாவை தான் க்ரஷ் இருந்துங்க. அப்படியா? ஆமாங்க. தெரியாதாங்க விஜய் தேவர்கொண்டாவை? தேவர்கொண்டாவா தெரியாதாங்க? சூப்பருங்க, முதல் புள்ள விஜய் தேவர்கொண்டாவா தெரியாதுன்னு சொல்லியிருக்குங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? விஜய் சேதுபதி தெரியும். சூப்பர்மா, எங்கள் அண்ணனை தெரியுதுல உனக்கு, அது போதுமா? சில பொண்ணுங்களுக்கு விஜய் சேதுபதி தெரியல, வெரி டென்ஷன் ஆகிட்டேன் நான். ஒரே டென்ஷனு, வெரி டென்ஷன் ஆகிட்டேன். பெங்களூர்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, விஜய் சேதுபதி யாருன்னு தெரியாதுன்ட்டாங்க. செம்ம டென்ஷன். உடனே ஷோவே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான், வாக் அவுட் பண்ணிட்டேன் நான் உடனே. அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஷோ பண்ண வச்சு. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்கள நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அர்ஜுன் ரெட்டி படம் பார்த்தீங்களா? சூப்பருங்க, நல்ல பிள்ளைங்க. நீங்கள் என்ன படம்லாம் பார்த்தீங்க ரீசெண்டாக? கடைசியாக நான் பார்த்தது பேட்டை. பேட்டை தலைவர் படம் சூப்பர். எப்படி இருந்தது? கெட் ரஜினி ஃபைட். நல்லா இருந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் ஆன் ஸ்க்ரீனில் வந்து இவ்வளோ யங்காக எனர்ஜெட்டிக்காக பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக. செம்மையாக. உங்களுக்கு என்னைக்கு சினிமாலாம் நடிக்க வர போகிறீங்க? ஏன்னா சின்ன வயசுலேயே சொல்லியிருக்காங்கல்ல, பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க, பிளெஸிங்லாம் வாங்கியிருக்கீங்க. இல்லை அவங்க டிவியில் வரணும் அப்படி தான் ப்ளஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். படம் நடித்தா டிவிலையும் போடுவாங்க, இப்போ 3 மாதத்தில் போட்டுறாங்க. இல்லை நான் நீங்கள் எனக்கு அடுத்த தீபாவளிக்கு பேட்டை போடுவாங்க. நீங்கள் வேணா பாருங்கள், சர்க்கார் போட்டாங்க 26ஆம் தேதி. அந்த மாதிரி பட்டு போட்டு விட்டுருவாங்க. மூவி
தெரியல, அதான் சொன்னேன் மீடியா இஸ் நாட் மை கப் ஆஃப் டீ. நான் ஆங்கர் ஆகணும்னு நினச்சி டீ பிடிக்காதுங்க, கப் ஆஃப் காஃபி ஓகே. நான் ஆங்கர் ஆகணும்னு நினச்சி வந்ததில்லை, ஆர்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சி வந்ததில்லை, சீரியல் பண்ணுவேன்னு எதிர்பார்த்ததில்லை. ஸோ அதுவாக அப்படி போயிட்டுருக்கு. அண்ட் ஐ மோஸ்ட்லி பிலீவ் இன் காட். ஸோ எனக்கு என்ன கண்ணு முன்னாடி சரின்னு படுதோ, அந்த நேரத்துக்கு என்ன சரின்னு படுதோ அதை நான் செய்வேன். பிளான் பண்ணி நம்ம இப்படி ஆகணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சதில்லை. அந்த மாதிரி இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. லைஃப்பில் ஒரு பிளானிங்னு ஒன்று இருக்கும்ல? இல்லை, அதாவது இந்த ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் நான் கேட்குறேன், மீடியாவில் வந்து நம்ம இப்படி ஆகணும், ஃபேம் ஆகணும், சத்தியமாக எனக்கு ஃபேம் ஆகணுன்ற என்னெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மீடியாஸ் ஜாப். ஓப்பனாக நான் சொல்கிறேன், இட்ஸ் மை ஜாப். நான் போகிறேன், எனக்கு ஒர்க் பண்ணணும், நம்ம செய்கிற வேலையை சரியாக செய்யணும், யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, கெட்ட பேர் வாங்கக்கூடாது, வேலையை முடிச்சோமா வந்தமான இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஃபேமஸ் ஆகணும், அப்போ 1,00,000 பேர் என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. உண்மையாவாங்க. பட் நிறைய பேர் அதுதானே இப்போ இலக்கா நிறைய பேர் நடிக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபேம் வரணும், செலிபிரிட்டி ஆகணும், இந்த சேர்ல உட்காரணும், அடுத்தது மீடியா சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகணும், அங்கே ஒரு பேர் சம்பாதிக்கணும். எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை நான் நல்லபடியாக செய்யணும் அப்படின்ற ஆசைக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கல. வர வாய்ப்பை சரியாக பண்ணணும், நமக்கு தகுந்த கேரக்டர் எடுத்து பண்ண, நமக்கு தெரியாததை செஞ்சு அதிக பசங்க தானே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை. இப்போ ஹீரோயினாக கூப்பிட்டாலும் நமக்கு தெரியும் நமக்கு என்ன வரும், நம்ம வாட் வி டிசர்வ் நமக்கு தெரியும் இல்லையா. என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுவேன். உங்களை பற்றி நீங்களே ஒரு அப்சர்வேஷன் வச்சிருக்கேன். நமக்குன்னு ஒரு இது இருக்கணும், நம்மளை பற்றி நம்மளே தெரியாமல் எல்லாத்துலேயும் போய் செய்யக்கூடாது, எல்லாத்துலேயும் மூக்கு நடிச்சக்கூடாது. யாருன்னா பார்த்து இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு மன உளைச்சல் காலா நீங்களும் இல்லை. நான் என்ன சொன்னேன், எனக்கு படிக்கணும், எனக்கு என்னோட ஃபீல் என்ன, டீச்சர் ஆகணும். ஓகே, எந்த சப்ஜெக்ட்டுங்க டீச்சர் ஆகணும்? கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வெரி ஈஸி சப்ஜெக்டாக இருக்குது. இங்கிலீஷ் சூப்பருங்க. எந்த மாதிரி மல்ல டீச்சர் மாதிரியா இல்லை வேறு எதாவது டீச்சர் மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்கா உங்களுக்கு? நானாக இருக்கதா சொல்கிறேன். தமிழ் ரித்திகாவா? தமிழ் பேரே செம்மையாக இருக்குங்க உங்களுக்கு. இல்லை, ஆக்சுவலி என்னோட உண்மையான பேர் தமிழ் செல்வி. நான் மும்பையில் ஒர்க் பண்ண போனதில் அங்கே போய் உங்கள் பேர் என்ன தமிழ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் தமிழ் தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் போய்ட்டு வச்சு என்ன சரி தமிழ், ஓகே ஐ ஆஸ்க்ட் யூ நேம், நான் சொன்னேன் தமிழ் அப்படின்னு. ஏமா அது நாங்கள் போய் ஹிந்தியை வச்சுக்க முடியும், இல்லை ஹிந்தி திணிக்கிறீங்களா நீங்கள்? ஐ நோ யூர் தமிழ் ஆங்கர் பட் வாட்ஸ் யூர் நேம், நான் சொன்னேன் ஐ எம் தமிழ் ஆங்கர் அப்படின்னு சொல்லுவேன். நான் அப்போ தமிழ் ஆங்கர் காமெடி பண்ணிட்டாங்க. நான் வந்துட்டு என்னங்கடா அப்போ உங்களுக்கு அதுக்கு என் ஒரிஜினல் நேம் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நானாக வச்ச ஒரு பேர் தான் ரித்திகா. அப்போ அது அப்படியே நான் வந்து சோஷியல் மீடியாவில் நான் சும்மா நமக்கு ஒரு சோஷியல் மீடியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பேர் தான் வச்சேன். அது அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சு. பட் அது இல்லாமல் நான் உண்மையான பேரை மறைக்கிறேனோ இல்லை இதுதான் என்னோட உண்மையான பேருனும் கிடையாது. ஏன்னா ரித்திகாவும் நிறைய பேருக்கு தெரியும், தமிழாவும் நிறைய பேருக்கு தெரியும். அதனால தமிழ் ரித்திகா. ரித்திகான்னு பேர் வச்சதுனால கேட்குறேங்க. பிக் பாஸ் கேட்போம். ரித்திகாவா? அதில் கூட பிழை வருது பாருங்க, பிழை வருதுங்க. நீங்கள் எப்போ பிக் பாஸ் கால் வந்தால் இப்போ திடீர்னு கால் பண்ணி கமலஹாசன் சார் கூப்பிடுவாரா, கூப்பிட்டாருன்னு வைங்க, அவர் இந்தியன் 2 ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு, அதுவும் போஸ்ட்போன் ஆயிடுச்சாங்க, வெரி பேடு. கால் பண்ணி ரித்திகா அவர்களே பிக் பாஸ் 3 ஆனால் 2 தானே முடிஞ்சிருக்கு பாருங்க, எத்தனை எபிசோட் போகிறேன் இதில் பிக் பாஸ் 3 வந்து உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்றாப்போல, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கூப்பிடுறாங்கன்னா கூப்பிடுறாங்களே பார்ப்போம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னம்மா இது பிக் பாஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? சீசன் 1 பார்த்தேன். சீசன் 2 ரொம்ப முக்கியம் இருந்தது தானே? முக்கியம் இல்ல, செம்ம முக்கியமா உண்மையாதான். டிஆர்பி இல்லையா விஜய் டிவில இருந்து ஒரே ஃபோன் கால் எங்களுக்கு. அப்படியே பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியிருந்தால ஒரே ஃபோன் கால், சார் ரிவ்யூ வச்சு ஒழுங்கா ரிவ்யூ பண்ணி போடுங்க சார், டிஆர்பி வர மாட்டேது அப்படின்னு. இதையும் பாப்பாங்க மறந்துடுங்க. எங்க லிங்க் அனுப்புவீங்களா? எங்க அதான் அனுப்புவீங்க நீங்க வேற. ஸோ பிக் பாஸ் 2 நான் ஸ்டார்டிங்கில் கண்டஸ்டன்ஸ்லாம் வரைக்கும் யாருன்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்க முடியல, அதுதான் உண்மை. பட் ரெகுலராக ஃபாலோ பண்ணது பிக் பாஸ் 1 பார்த்தேன், அதுவும் ஓவியாவோட எக்ஸிட் வரைக்கும் பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்படி ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு, அப்படியே என்னவோ தெரியல அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆமாம், ஸ்விம்மிங் ஃபுல்லாக அந்த புள்ள குச்சி ரொம்ப சேட் ஆயிடுச்சுங்க. நான் போய் காப்பாற்றலாம் என்ன வருது தெரியுமா? நான் தான் போய் காப்பாற்றுறீங்களா? நான் பிக் பாஸ் பார்க்கலாங்கிறதுக்காக நீங்களும் அப்படி போட்டு அடிச்சு விடக்கூடாது. ஏங்க உண்மையாங்க ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, வந்துட்டாங்க ஃபோன் கால், ஒரே ஃபோன் கால், உடனே ஓடுனேன் தூக்குனேன் வெளியே போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாச்சு அந்த பிக் பாஸை. ஓகேங்களா? அப்போ பிக் பாஸ் 3 கால் பண்ணால் வாய்ப்பு இருக்குது அப்போ உள்ளே போகிறதுக்கு? அப்படிலாம் இல்லை, எதிர்பார்க்கல, பட் கூப்பிட்டா பார்க்கலாம். நமக்கு நேரம் எல்லாம் சரி வருது அப்படின்னா பண்ணணும்னு நினச்சா. ஓகே, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டாக எவ்வளோ சொன்னீங்க? இப்போ எம்சியாக நீங்கள் கிட்டத்தட்ட 8 years ட்ராவல் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 months ஒரு ஆர்டிஸ்ட்டாக இப்போது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? அதான் நான் சொன்னேன், ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா லாஸ்ட் டிசம்பர் வாஸ் மை பர்த்டே. ஸோ தெரியும்ல, ஸோ லாஸ்ட் டிசம்பர் வாஸ் மை பர்த்டே. அப்போ வந்து இத்தனை வருஷமாக நமக்கு வரக்கூடிய வாழ்த்துக்கள், பிளெஸிங்ஸ் கம்பேரிட்டிவ்லி
இந்த வருஷம் எனக்கு அதிகமாக இருந்தது. அதை நான் ஒரு இன்ஸ்டாவில் லைவ் கூட பண்ணி போட்டிருந்தேன். ஏன்னா எங்கெங்கிருந்தோ நம்மளை தெரியாதவங்க கூட, எனக்கு அவங்கள தெரியவே தெரியாது, நிறைய பேர் நிறைய விஷயம் சமைச்சிருந்தாங்க. ஒரு எப்படி நம்ம வந்து ரெகுலராக ஒரு 1000 பேர் விஷ் பண்ணுற இடத்துல லட்சக்கணக்கான பேர் நம்மளை விஷ் பண்ணுறாங்க. அது நமக்கு தெரியாதவங்கலாம் எங்கெங்கிருந்தோ, சிங்கப்பூர், மலேசியா, கல்ஃப்ல இருந்துலாம் எனக்கு மெசேஜ் வரும். ஐம் ஃப்ரம் சிங்கப்பூர், ஐம் ஃப்ரம் ஸ்ரீலங்கா, கல்ஃப் கண்ட்ரி. ஓகேங்க. அப்போ இந்த ஸ்ரீலங்கால இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லி ஹாப்பி பர்த்டே, நீங்க இப்படி இருக்கணும், நீங்க இப்படி மெசேஜ் பண்றேன்னு போய்ட போறீங்க, பொட்டன்னு சுற்றுவாங்களாமே ஸ்ரீலங்கா. இல்லையா இப்போ அதெல்லாம் பர்த்டே விஷஸ் சொல்றேன். பர்த்டே விஷஸ் அது கத்திட்ட போறாங்க ஸ்ரீலங்கா மக்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னு. இல்ல சோ அந்த மாதிரி நிறைய விஷஸ் வந்தது. சோ ஐ ஃபெல்ட் சோ ஹாப்பி. அதாவது விஜய் டிவி என்ன இவ்ளோ நூக் அண்ட் கார்னர்ஸ்க்கு கொண்டு போயிருக்கு, இத்தனை பேருக்கு நம்மளை தெரிய வச்சிருக்கு. நிறைய பேர் நான் உங்களை அக்காவா நினச்சிக்கிறேன், நான் உங்களை சிஸ்டராக நினச்சிக்கிறேன், எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லும்போது ஐ ஃபெல்ட் ஸோ ஹாப்பி. ரொம்ப பர்சனலாக ஃபீல் பண்ணேன். நமக்கு இத்தனை பிளெஸிங்ஸ் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் வாழ்க்கையில். ஸோ அதுதான் நான் ரொம்ப ஐ ஃபெல்ட் ஸோ பிளெஸ்ட் ஆன் தட் டே. ஏன்னா இத்தனை வருஷத்தை விட ஒரு ட்ரெமெண்டஸ் சேஞ்ச் எனக்கு. ஸோ திஸ் வாஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரு பெஸ்ட் இயராக போயிருக்கு அப்போ உங்களுக்கு. எஸ் ஆப்வியஸ்லி. ஓகே. இப்போ வீட்டில் எப்படி ரியாக்ஷன் பண்ணி? ஏன்னா இப்போ உங்களுக்கே வந்து சொல்கிறீங்க மீடியா வந்து என்னோட ஜாப் தான், நான் வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை வரத்தை நான் ஏற்றுப்பேன் அப்படின்றீங்க. பட் வீட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க இதுக்கு? வீட்டில் அப்பாவுக்கு மீடியா நோ. அப்பா வந்து அது கேட்க மாட்டாரு. நான் என்ன என் சீரியல் பாப்பாரான்னு கூட எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு பிடிக்கும். அம்மா வந்து என் பொண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ஹாப்பியா கெத்துனா ஷில் பி சோ ஹாப்பியா கேட்டாங்கன்னா என் பொண்ணு அதானே கெத்து. நான் பொண்ணுன்னு சொல்றது தானே கெத்து. சரி அத உங்க ஸ்டைல்ல அம்மா வந்து அப்படி சொல்லுவாங்க. அம்மா ஃபெல் ஹாப்பி. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பி. ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என் ஃப்ரெண்டும் செலிபிரிட்டி, என் ஃப்ரெண்டும் டிவில அப்படியா இவ்வளவு சொல்லாதடி அப்படின்னு நமக்கு கூச்சமா இருக்குடி அப்படின்னு இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்கடி. நான் சொன்னேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பவே மாட்டேங்கிறாங்கடி, நீ பேசுடி சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி நம்ம இப்படி ஆயிட்டோமோ அப்பதான் நமக்கு அந்த ரியலைஸ் அப்படியா சரி நல்லா தான் இருக்கே, சரி ஓகே நல்லா இருக்கு அப்படியே இது பண்ணிப்போம் பரவாயில்லையே அப்படி ஒரு ஃபீல். அவ்வளோதான். அப்பா கிட்ட அதுக்கப்புறம் பேசுனீங்களா சீரியல் நடிச்சதுக்கு அப்புறம்? இந்த மாதிரி சொன்னீங்களா? அப்பா இந்த மாதிரி இன்னைக்கு என்னோட வருதுப்பா பாருங்கப்பானா சரி பாப்பா ஓகே அதுக்கு மேல அப்படியா என்ன எப்படி ஏது அதெல்லாம் கேட்டுக்க மாட்டாரு. அவ்வளவுதான். அவர் உங்களை டீச்சரா பார்க்கணும்னு ஆசைப்படுறாருன்னு அப்பா வந்து இப்போ சொல்வாரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போ, பேங்க் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணேன், இங்க வந்துடு. அப்பாவுக்கு இப்போ கவர்மெண்ட் ஜாப்லாம் போகாதீங்க, கவர்மெண்ட் ஜாப் வந்தவங்களாம் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. எங்க அப்பா என்ன சொல்றாங்க, அம்மா நீங்க டீச்சர் வேற சொல்றீங்க, டீச்சருக்கு தாங்க போராடுறாங்க. அது என்னது ஜியோ அம்பானி ஏதோ ஜியோ ஏதோ சொன்னாங்க, பாத்தீங்களா நியூஸ்லாம்? தெரியல. நான் போராடுறாங்க தெரியும். ஸோ வீட்டில் பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணணும், இங்கே வந்துடணும், நம்ம 10,000 சம்பாதிச்சாலும் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னா அப்பாவுக்கு எண்ணம். அம்மாவுக்கும் பக்கத்தில் இருக்கணும், பட் அவள் செய்கிறத அவள் செய்யட்டும், லெட் ஹர் டூ அப்படின்ற மாதிரி அம்மா. உங்கள் ராஜா ராணி ரீல் பேர் வந்து இப்போ ரியல் பேர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படும், உண்மை தானே அது? இப்போ உங்களும் அக்ஷய் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களா? ரொம்ப முக்கியமாக இப்போ ஹரிஷ் வினோத் சீன்ஸ் யார் கேட்டா நீங்கள் போட்டீங்க? இப்போ நாங்கள் மட்டும் கேட்டோம், கார்த்திக் சம்பாசின் நாங்கள் கேட்டோமா? அவங்களுக்கு தேங்க போடுறீங்க? இல்லை இல்லை அப்படி இல்லைங்க, நான் ஐயோ நீங்கள் என்ன அப்படி சொல்லலை சார், இந்த பையனாக கொளுத்து போடுறான் ஓகே அவன் கிளிசரின் எடுத்து ஊத்துறா கல்ல அப்படின்றாரு. ஐயோ கிளிசரின் 6 சொட்டோட நின்றுச்சு சார், என்ன கல்ல தண்ணி வரல சார், வரல சார் நின்றுச்சு சார் அப்படின்னு. உண்மையிலே அரசியலுக்கு வருவாங்களாமா அவங்க? இல்ல இல்ல உண்மையா வர சொல்லுங்க சீக்கிரமா, ஜாலியா இருக்கும் அவங்க வந்தாங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Subscribe to talksofcinema.com.